Hi friends, welcome to South Mom on Duty. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ மழை காலத்தில் சாப்பிடக்கூடிய சிக்கன் கிரேவி இது. ஏன் மழை காலத்தில் சாப்பிடணும் அப்படின்னா, மழை காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷன் வரும், கோல்டு, காஃபு, ஃபீவர் அதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு சிக்கன் இப்படி செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம இம்யூன் சிஸ்டத்துக்கும் நல்லது, நம்ம கோல்டு காஃப்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து குக் பண்ணுறப்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிப்பியாக இந்த சிக்கன் கிரேவி இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த சிக்கன் தான் யூஸ் பண்ண போகிறேன். லீஷியஸோட என்னதுன்னா கறி கட் அப்படின்னு வாங்கியிருக்கேன். அதாவது நம்ம சிக்கன் கிரேவி அதெல்லாம் செய்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி வாங்கியிருக்கேன். 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ அதில் இன்றைக்கி ஒரு பேக்கெட் இன்றைக்கி பண்ண போகிறேன் நான். சிக்கன் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூனுக்கு நம்ம ஜீரகம் எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் மிளகு 1 ஸ்பூனு, இது 1 ஸ்பூன். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் தேவைப்படும். வெங்காயம், இந்த மாதிரி ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு 1 இன்ச்சுக்கு இந்த அளவுக்கு ஒரு 1 இன்ச்சுக்கு இஞ்சி. இதெல்லாம் அரைக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து கருவேப்பிலை. இதுக்கு நிறைய கருவேப்பிலை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த 1/2 கிலோ சிக்கனுக்கு 3 தக்காளி, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிப்பத்திரி, இந்த மாதிரி இது ஒரு எல்லாத்துலேயும் ஒரு 2 நம்ம வேறு எந்த கரம் மசாலாவோ வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு 2 எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி தழை கார்னிஷ் பண்ணுறதுக்கு. அதுவும் நம்ம டைஜஷனுக்கும் நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் கருவேப்பிலை, கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை எல்லாமே சேர்த்து அப்படியே பண்ணிட முடியாது. குக்கரில் ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டு 2 வரமிளகாய் போட்டுட்டு, அதுக்கப்புறம் 1 by 1 ஃபஸ்ட்டு ஜீரகம், கடலைப்பருப்பு, மிளகு, சோம்பு இதை போட்டு லைட்டாக வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, இந்த பட்டை, கிராம்பு இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்து வறுக்கணும். ஸோ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கணும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஒரு அரை மூடி சொன்னேன் இல்லையா, அந்தளவுக்கு தேங்காய் போட்டு உடனே அது ஒரு 2-3 தடவை வதக்கினா போதும், உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சு அதை நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இது மாதிரி நல்லா நம்ம ஆற வச்சுட்டு இதை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்தால் நல்லா அரைச்சிடணும். ஃபஸ்ட்டு இந்த வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 1/2 கிலோ சிக்கன். ஸோ அதனால் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நல்லா தாராளமாக அதுக்கு நல்லெண்ணெய் நம்ம விட்டுக்கலாம். ஸோ இதில் வரமிளகாய் சேர்க்கணும். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட் நல்லா ஃப்ரை ஆனோடனே கொஞ்சமாக ஆனியன், இந்த ஆனியன் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு, இப்போ நல்லா ஃப்ரை ஆனோன்னா, இந்த வெங்காயம் ஃப்ரை ஆனோன்னா இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் தான் வதக்கியிருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கினாலே போதும். இந்த மசாலாலாம் நல்லா வெந்து நல்லா சைட்லலாம் தண்ணி வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா இதில் இருக்க தண்ணி பதம் எல்லாம் போய் தண்ணி போயிட்டு
கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது நல்லா வந்து வதக்கிடலாம். ஸோ இப்போ நல்லா வதங்குறப்போ நம்ம வந்து மூடி போட்டே வந்து பண்ணலாம். மூடி போட்டுடுறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு குக்கரில் வந்துட்டு லைட்டாக வந்து எண்ணெய் போட்டுடலாம். ரொம்ப தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு சிக்கன் வந்து உப்பு போட்டு மஞ்சள் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம இது பண்ணி வைக்கணும். அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்கு. அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் டைரெக்டாக வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வந்து இந்த சிக்கனை வந்து வதக்கணும். இந்த சிக்கன் வந்து கலர் மாற அளவுக்கு வந்து இந்த எண்ணெயிலே வந்து வதக்கணும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸோ இந்த குக்கரில் இப்போ வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ அதை வந்து வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான சால்ட் போட்டுருவோம். இந்த கிரேவிலையும் சால்ட்டு போடுவோம். ஸோ அதனால் பார்த்துட்டு வந்து இதுக்கு எவ்வளோ சால்ட்டு வேணுமோ, அந்த சிக்கனுக்கு எவ்வளோ சால்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து சால்ட்டு போட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து சால்ட் போட்டாச்சு. நல்லா ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு குக் ஆனோம்னா ஒரு கொஞ்சம் வந்து சுருங்கும் இல்லையா அந்த சிக்கன். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி என்ன பண்ணணும்னா இதை வந்து வேக வைக்கிறதுக்கு குக்கரில் வந்து நம்ம வந்து விசில் போடணும். ஒரு விசில் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து மழை காலத்துலலாம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ நல்லது. சிக்கன் வந்து உடம்பை வந்து சூடு பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்ம இதில் போட்டிருக்க மசாலா இருக்கு இல்லையா, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாம் டைஜஷனுக்கும் நல்லது. சளி பிடிக்காமல் வேறு எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து ரைஸோடவும் சாப்பிட்லாம். அதே சமயம் வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, ஆப்பம் அந்த மாதிரி இதுக்கும் சாப்பிடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கரை வந்து மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வந்து வைக்கலாம். மீன் வெயில் வந்து இந்த மசாலா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நல்லா தலைப்புலன்னு நல்லா கொதிக்குது. ஸோ இன்னுமே வந்து இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ திருப்பி நான் வந்து மூடி போட்டுட்டேன். ஸோ இப்போ இந்த வந்து குக்கரில் வந்து வேக வச்சு அந்த சிக்கனை ஃபஸ்ட்டு ஒரு சிக்கன் மட்டும் இதில் வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி அதை மட்டும் போட்டுடலாம். ஸோ இந்த சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அது தனியாக வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து இதோட சேர்த்து வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மசாலாவோட நல்லா சேரணும் இந்த சிக்கன். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வேறு ஏதாவது ஆட் பண்ணணும், இல்லை ரைஸ்க்கு வந்து நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னா, சப்பாத்தி அப்படின்னாக்கா இதோட கூட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னும் சுக்காவா ட்ரையாக வேணும் அப்படின்னாக்கா அந்த சிக்கன் இதை வந்து நம்ம சூப் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து இன்னும் ட்ரை பண்ண உங்களோட அந்த சிக்கனில் விட்டு இன்னும் நல்லா வந்து டேஸ்டியாக வரும்.
ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ரைஸோடு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா இந்த சிக்கன் சூப் இருக்கு இல்லையா, வேக வச்சு அந்த தண்ணியையும் நான் வந்து இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். நான் சூப்பாக இன்றைக்கி சாப்பிட போகிறதில்ல. ஸோ அதுக்காக வந்து இந்த வேக வச்ச அந்த சிக்கன் சூப் இருக்கு இல்லையா, ஸ்டாக், அதையும் வந்து இதிலேயே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரைஸ்க்கு அப்போ தான் வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து இந்த மசாலாவோட சேர்ந்து வந்து குக் பண்ண ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இதை திருப்பி வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. ஸோ இந்த சைட்லலாம் வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து செமி கிரேவியாக வேணுங்கிறதுனால நான் இந்த இதிலே ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை மேலே வந்து போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுட்டு சூப்பரான, அதாவது மழைக்காலத்து சிக்கன் ரெடி.